ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல் ட்ரீம்ஸ் ஆஃப் ரேஷ்மா. நான் தான் உங்கள் ரேஷ்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ரிட்ஜை தான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஏற்கனவே நீங்கள் ஹோம் டூரில் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். ஸோ நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் மெம்பர்ஸ் எப்படி ஃப்ரிட்ஜை நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாம், சின்ன இடத்துல எப்படி நிறைய திங்ஸை சிக்கனமாக வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ வாங்க பார்த்து தெரிஞ்சுப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம ஃப்ரிட்ஜ். இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறேன். இதை நான் லாக் பண்ணி வச்சுருக்கேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா ஓப்பன் பண்ணிடுறா, அதுக்காக தான். ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணலாம். என்ன இருக்குன்னு உங்ககிட்ட காட்டுறேன். நம்ம மேலே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃப்ரீசர் உள்ள பாருங்கள், நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா, அந்த ஐஸ்கிரீம் தான் இருக்குது. ஸோ நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். சாப்பிடும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த சைடு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எம்டியாக தாங்க இருக்குது, வேறு எதுவும் இல்லை. ஒரு கொசு செத்து போயிருக்கு. அடக்கடவுளே, அவ்வளோதான், வேறு எதுவும் இங்கே இல்லைங்க. அதுக்கு கீழே என்ன இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் இருக்குது. இதை இன்னுமே அவர் சாப்பிடாம தான் வச்சுட்ருக்கார். 2-3 நாளாக சொல்லிகிட்டே இருக்கேன், சாப்பிட மாட்டேன்றாரு. சாப்பிட்லன்னா நான் வேறு யாருக்குன்னா எடுத்து கொடுத்துட்றேங்க. ஏன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது, மற்றவங்களாவது சாப்பிட்டு அதை யூஸ் பண்ணுவாங்க. இந்த சைடு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளம் தாங்க இருக்குது. இதில் ஏதாவது நான் செய்யணும்னு ட்ரை பண்ணுறேங்க, முடியவே மாட்டேங்குது. கண்டிப்பாக இந்த டைம் செஞ்சு அதை காலி பண்ணிடணும். இந்த சைடு பார்த்திங்கன்னா சாக்லேட் தான் இருக்குது. இது என்னோடய மச்சினை ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்து கொடுத்தது. அண்ட் இந்த சைடு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இந்த பாத்திரத்தில் சாதம், மீத சாதம் தான் எடுத்து வச்சுருக்கேன். தோசை மாவில் போடுறதுக்காக அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இதில் கடலக்கொட்டை உரிச்சு வச்சுருக்கேன். ஊர்லேருந்து வரும்போது கடலக்காய் எடுத்துகிட்டு வந்தேன் இல்லையா, அதை உரித்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். வெளியே இருந்தால் ஆஸ் யூஷுவல் எலி தொந்தரவு, எறும்பு, இந்த மாதிரி நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்றதுனால இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சைடு பார்த்திங்கன்னா முட்டை ஸ்டாண்டில் 2 முட்டை தான் அங்கே இருக்குது. மீதி எல்லாம் நாங்கள் ஆம்லேட் போட்டு முட்டை குழம்பு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமேட்டு இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காஃபி பேக்கெட் இதில் போட்டு வச்சுருக்கேன். இதோட மூடி எங்கேயோ பாப்பா தொலைச்சிட்டா. ஓப்பன் பண்ணதை மட்டும் மேலே வச்சுருக்கேன், ஓப்பன் பண்ணதெல்லாம் கீழே அப்படியே இருக்குது. ஸோ இந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணும்போது திடீர்னு நம்ம தேடும் போது அதை எங்கேயும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. பாக்ஸில் போட்டு வைக்கும்போது தேடி எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் கிரேப்ஸ் இருக்குது. இது எல்லாமே நட்ஸ் தாங்க. இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி அவர்கிட்ட நான் கேட்டேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தார். பாப்பாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது. அவருமே ரொம்ப டல்லாக இருக்கிறதுனால நைட்டில் தினமும் ஒரு 2-1ன்னு சொல்லிட்டு இப்படி கொடுக்கலாம், சாப்பிட்டோம் அப்படின்றதுக்காக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் பேரிச்சம்பழம் தாங்க இருக்குது. ஒரு 1/2 கிலோ வாங்கினோம். இது 100 கிராம் வாங்கினோம். அதுவுமே 100 கிராம் தான். ஸோ 1 மந்த்துக்கு தேவைப்படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக வாங்கி வச்சுருக்கோம். நைட்டில் தினமும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 1/2 டம்ளர் பாலும் இதுவும் கொடுத்தா ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஏன் மற்ற விஷயத்தில் ஃபாஸ்ட் ஃபுட்டும் இல்லை தேவையில்லாத பொருளில் நம்ம நிறைய பணத்தை வீணாக்குறோம். இந்த மாதிரி நல்ல பொருளுங்க நம்ம வாங்கி சாப்பிட்டு நம்ம உடம்பு பார்த்துக்கிறதில்ல. ஸோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுறதுக்காக தான் இது. ஸோ இதில் முந்திரி, அதுக்கப்புறம் பாதாம் இருக்குது. அதில் பிளாக் கிரேப்ஸ் இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு டப்பாங்க இது. அதுக்கப்புறமேட்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா என்ன இருக்குது கீழே அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இதில் ஏபிசிடி பிஸ்கெட் இருக்குது பாப்பாவது. இதில் இஞ்சி தாங்க இருக்குது. இது அதாவது ஏதாவது டக்குன்னு தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக டப்பாவில் போட்டு இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு பழைய குழம்பு வச்சுருக்கேன், நேற்று வச்சு குழம்பு. எதுக்கு வேஸ்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக அதில் போட்டு வச்சுருக்கேன், நம்ம டக்குன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு. இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி, அதுக்கப்புறம் எலுமிச்சைப்பழம், ஒரு கேரட்டு, ஒரு கொய்யாப்பழம் இருக்குது. வேறு எதுவும் இல்லை. காயெல்லாம் இனிமேல் தாங்க வாங்கணும். எல்லா காயும் காலியாகிடுச்சு. இருக்கிற பொருளை வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். மாத கடைசி இல்லையா. அதுக்கப்புறமேட்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா மேலே ஓமம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு அந்த உதயகிருஷ்ணா அந்த டப்பாவில் ஓமம் தான் போட்டு வச்சுருக்கேன். நிறைய பொருள் நம்ம வாங்குகிறோம், அதை வேஸ்ட் பண்ணிடுறோம். அந்த பாக்ஸெல்லாம் நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி ரீயூஸ் வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணுறவங்க இருப்பீங்க, பண்ணாதவங்க தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டு அந்த சைடு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாட் மசாலா இருக்குது.
இது என்ன டப்பான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பிரியாணி இலைங்க. இது வந்து அந்த பானிபூரி மசாலாங்க. இது வந்து ஒரு பழைய அதாவது தேங்காய் வந்து ரொம்ப காஞ்சி போயிருக்கு. இதோட பேர் எனக்கு தெரியல, தேங்காய். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து இது வந்து கோகோ பவுடர் தான். இதோட மூடி கடைசி வரைக்கும் கிடைக்கலங்க. நான் போன டைமே தேடி மூடுறேன்னு சொன்னேன், கிடைக்கவே இல்லை, சாரிங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து இது வந்து இது பேர் என்ன, ஐயோ சோம்பு. அதுக்கப்புறமேட்டு இந்த சைடு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு ஜூஸ் பாட்டில் தான். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நான் தூக்கி போடலை. எதுக்கு தூக்கி போடணும், இருந்தால் எதுக்காவது நமக்கு தேவைப்படுன்றதுனால அப்படியே வச்சுட்டேன். இது உள்ள என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி. நான் எல்லா பாட்டில்ஸ்லேயும் வந்து பேர் எழுதி வச்சுருக்கேங்க. எதுக்காகன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒருவேளை நான் இல்லாத போது என் ஹஸ்பண்டுக்கு தேவைப்பட்டால் அவர் வந்து ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக இப்படி எழுதி வச்சுருக்கேன். இது வந்து ஹோம்மேட் பால் பவுடர், நான் வீட்டிலே செஞ்சது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்து இதையுமே ஒரு வீடியோவாக போடுறேன். அதுக்கப்புறம் இது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடல் பாச்சி. இதுலேயுமே வந்து நேம் எழுதி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு இது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பட்டருங்க. அவர் வந்து ஏதாவது ஒரு ரெசிபி நான் ட்ரை பண்ணுவேன்னு சொல்லிட்டு என்னை நம்பி வாங்கி கொடுத்தாரு. இன்னும் எதுவும் செய்யலை, கண்டிப்பாக இது செய்யணும். பேக் சைடு வந்து ஊறுகாய் பேக்கெட் தான் இருக்குது. இது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கோந்துங்க. இது வந்து ஸ்டொமக் பெயின் இல்லை உடம்பு ஹீட் ஆகிடுச்சுன்னா இதை வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த சைடு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து சப்ஜா விதை ஜூஸ்க்காக யூஸ் பண்ணுறது. இதில் வந்து பட்டா, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் இருக்குது. ஸோ கீழே இருக்கிற பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டி தான் போட்டு வச்சுருக்கேன் கேக் செய்கிறதுக்காக. இந்த சைடு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இது ரவைங்க. ஆல்ரெடி ஒரு பாட்டிலில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். அதாவது அந்த பாட்டில் ஃபுல்லாகிடுச்சு. அதை வெளியே எங்கேயாவது வச்சா வேஸ்ட் ஆகிடும்ன்றதுக்காக இப்படி வச்சுருக்கேன். நம்ம டக்குன்னு ரவையை எடுக்கும்போது வந்து கண்ணுக்கு முன்னாடி இது தெரியும் இல்லையா, அப்போ இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இதை இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு இது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நாம் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா ரெகுலராக மசாலாஸ் கட் பண்ணதெல்லாம் இந்த சைடு வச்சுருக்கேன். ரொம்ப கொஞ்சமாக இருக்கிறது, அது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. ஃபஸ்ட்டு இதை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது இருக்கிறது மறந்து இது யூஸ் பண்ணிட்டோம்னா இது வேஸ்ட்டாக போய்டுன்றதுக்காக வந்து இப்படி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு கீழே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இருங்க நான் உட்காந்துக்கிறேன் மடி. இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து உளுவுள் உடச்ச உளுவுள்னு சொல்லுவாங்க. ஊர்லேருந்து எனக்கு கொடுத்தமிச்சாங்க. குழம்பு செய்யலைன்னா வந்து உளுவுள் பருப்பு கஞ்சி செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து கேட்டு வாங்கிட்டு வந்தேன். ஸோ அப்படியே தான் இருக்குது, இது செய்யணும். கீழே இருக்கிறது என்ன இருக்குது இந்த பிங்க் டப்பாலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாக்கோ சிப்ஸ் தாங்க இருக்குது. இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கடல மாவு ரெண்டுமே ஒன்றுத்துலேயே போட்டு வச்சுருக்கேன். கடல வந்து ஓப்பனாக தான் இருக்குது. கடல மாவு வந்து பேக்கெட்டில் வச்சுருக்கேன். ஒரே முட்டை இருக்கும்போது வந்து நம்ம டக்குன்னு தேடும் போது வந்து நம்ம கண்ணுக்கு கிடச்சிருன்றதுக்காக இப்படி போட்டு வச்சுருக்கேன். வெளியே வச்சா எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுங்க. எங்கள் வீட்டில் மறுபடியும் நான் சொல்கிறேன் எலி தொந்தரவு நிறையா இருக்குது. ஸோ அதனால தான் இப்படி. என்னங்க மளிகை கடையே உள்ளே வச்சுருக்கீங்களா, அதெல்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் நினச்சாலும் வேறு வழி இல்லை, அப்படி தாங்க நான் வச்சாகணும். இந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து நன்னாரி ஷர்பத் பாட்டில் இருக்குது. ஜூஸு ஃப்ளேவர் தான் அப்படின்னு நினைக்கிறேன். இது எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஜூஸுன்னு சொன்னாங்க, அவ்வளோதான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து இது கடலைப்பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பருப்பு. இதுக்கு கீழே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது என்னங்க வெள்ளை டப்பாவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து எங்கள் பெரியம்மாவோட மருந்து டப்பா. இது ஏன் நான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது பைத்தம் பருப்புங்க. இது வந்து ரவைங்க. இது கடலைப்பருப்பு, இன்னொரு கடலைப்பருப்புன்னு நினைக்கிறேன். அதாவது அதில் போட்டு மீந்தது இதுன்னு நினைக்கிறேன். இது வந்து மொச்சக்கொட்டையை வந்து பிதுக்கி இந்த மாதிரி வந்து பருப்பு செய்வாங்க. இதை வந்து காய வச்சு அப்படியே எடுத்து வச்சு இதை வந்து குழம்புல கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு செய்வாங்க. ஸோ அந்த பருப்பு தான் இது. இது வந்து பச்சை பருப்புங்க, பச்சை பயிறு. ஸோ அவ்வளோதான் எங்கள் ஃப்ரிட்ஜ் டூர். இதுதான் எங்கள் ஃப்ரிட்ஜ் டூரில் நான் வச்சுருக்கிற திங்ஸு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இப்படி வச்சா கொஞ்சம் நீட்டாக இருக்குன்றதுக்காக இப்படி வச்சுருக்கேன். மேக்ஸிமம் வந்து பேக்கெட்லேயோ கவர்லேயோ பிளாஸ்டிக் கவர்லேயோ வச்சு யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பாட்டில்ஸில் வச்சு யூஸ் பண்ணும்போது பார்க்கவும் நீட்டாக இருக்கும். எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு கஷ்டம் இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்களும் வந்து ஃப்ரிட்ஜை கொஞ்சம் நீட்டாக வச்சுக்க பாருங்கள். ஏன்னா நாம் தான் அதை எடுத்து சாப்பிட போகிறோம், சமைக்க போகிறோம். சுத்தமாக இருந்தால் நமக்கு தானே நல்லது. எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.